டிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாமுக்கு தயாராகி கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் ஃபர்ஸ்ட் யூனிட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸில் ஃபர்ஸ்ட் யூனிட்டில் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சரில் தான் பார்த்துட்ருந்தோம். போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கம்ப்யூட்டர் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்றது ஒரு தெளிவான சும்மா ஒரு ரீகேப் மாதிரி, என்ன இருக்குது, ஹார்ட்வேர்னால் என்ன, சாஃப்ட்வேர்னால் என்ன, கம்ப்யூட்டர் சிஸ்டம்னால் என்ன அப்படின்றத ஒரு சின்னதாக ஒரு ரீகேப் பார்த்தோம். இந்த வீடியோவில் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சரில் சிஸ்டம் பஸ்ஸஸ் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டாபிக் அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர்னால் போன இதில் நம்ம பார்த்தோம். கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர்னால் ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு என்னென்னலாம் யூஸ் ஆகுது, ஒரு சாஃப்ட்வேர் இருக்கணும், ஹார்ட்வேர் இருக்கணும், அது ரெண்டுமே சேர்ந்து நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது அப்படின்றது தான் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொன்னோம். அப்போது அதை நம்ம ஒரு டேர்மில் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, இப்போ what does the system do or what functionality system provide? ஒரு சிஸ்டம் என்ன செய்யுதோ அதுதான் ஒரு கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். என்ன பண்ணுது அப்படின்றத சொல்கிறது கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். அது என்ன ஃபங்க்ஷனை அது கொடுக்குது அப்படின்றதையும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறத சொல்கிறது தான் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர்னு ஒரு டேர்ம் இருக்குது, கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் அப்படின்னா இட் இஸ் கன்சர்ன்ட் வித் த வே ஹார்ட்வேர் காம்போனன்ட்ஸ் ஆர் கனெக்டட் டுகெதர் டு ஃபார்ம் அ கம்ப்யூட்டர் சிஸ்டம். ஒரு ஹார்ட்வேர் காம்போனன்ட்ஸ்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு ஃபார்மேஷனுக்கு ஒரு கம்ப்யூட்டரை ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கிறது தான் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் அப்படின்ற சொல்கிறது. அதுவே கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அப்படின்னா இட் இஸ் கன்சர்ன்டு வித் த ஸ்ட்ரக்சர் அண்ட் பிஹேவியர் ஆஃப் எ கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஆஸ் சீன் பை த யூசர். நம்ம அந்த ஸ்ட்ரக்சர், அது எப்படி நம்ம அந்த சிஸ்டம் யூஸ் ஆகுது அப்படின்றத சொல்கிறது, அந்த விஷயத்தை சொல்கிறது தான் கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன். நம்ம பார்க்கும்போது இப்போ ஒரு கம்ப்யூட்டரை நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், இப்போ ஹார்ட்வேர் எல்லாத்தையும் பார்க்கும்போது எந்த கண்டிஷனில் நம்ம எது பண்ணுறோமோ அதை சொல்கிறது தான் கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன். செகண்ட் பாயிண்ட்டு கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சரில் இட் ஹெல்ப்ஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் த ஃபங்க்ஷனாலிட்டி ஆஃப் அ சிஸ்டம். ஒரு சிஸ்டம் ஒர்க் ஆகிறதுக்கான ஃபங்க்ஷனாலிட்டியை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிற விஷயந்தான் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். அதுவே ஆர்கனைசேஷன் அப்படின்னா இட் டெல்ஸ் ஹவு எக்ஸாக்ட்லி ஆல் த யூனிட்ஸ் இன் த சிஸ்டம் ஆர் அரேஞ்ச்ட் அண்ட் இன்டர்கனெக்ட். நம்ம பார்க்குற விஷயத்துலலாம், இப்போ கம்ப்யூட்டர் பார்க்குறோம், அதில் என்னென்னலாம் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணுது. இட் டெல்ஸ் ஹவு எக்ஸாக்ட்லி ஆல் த யூனிட்ஸ் இன் த சிஸ்டம் ஆர் அரேஞ்ச்ட் அண்ட் இன்டர்கனெக்ட். ஒன்றோட ஒன்று எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத சொல்கிறது ஆர்கனைசேஷன். தேர்ட் பாயிண்ட் என்ன? எ ப்ரோக்ராமர் கேன் வியூ ஆர்கிடெக்சர் இன் டேர்ம்ஸ் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அட்ரஸிங் மோட்ஸ் அண்ட் ரெஜிஸ்டர். ஒரு ப்ரோக்ராமருக்கு தான் இந்த ஆர்கிடெக்சர்னால் என்னன்னு தெரியும். பேசிக்காக ஒரு சின்ன விஷயம் அதான். இப்போ ஒரு ப்ரோக்ராமருக்கு நம்ம எப்படி அதுக்குள்ளே நம்ம எப்படி ப்ரோக்ராம் செட் பண்ணுவோம், அது உள்ளே எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத அந்த விஷயத்த செட் பண்ணி இந்தந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்றத செட் பண்ணுறது தான் ஆர்கிடெக்சர் அப்படின்றது. இதுவே ஆர்கனைசேஷன் அப்படின்னா எக்ஸ்பிரஸஸ் த ரியலைசேஷன் ஆஃப் ஆர்கிடெக்சர். இப்போ நம்ம ஒரு ஆர்கிடெக்சரில் உள்ள நம்ம இப்படிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், இப்போ ஒரு மெமரியில் இப்படி போய் ஸ்டோர் ஆகணும், அந்த மாதிரிலாம் செட் பண்ணி வைக்கிறது ஆர்கிடெக்சர். இதுவே அந்த மாதிரி செட் பண்ணுறதெல்லாம் நடக்கிறத
காட்டுறது தான் வந்து ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்கிடெக்சரில் 4th பாயிண்ட் என்னென்னா, while designing a computer system, architecture is considered first. நம்ம ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டமை டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா உள்ள ஆர்கிடெக்சர் வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஏன்னா அது எப்படி வந்து ஒர்க் ஆகணும், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது அப்படின்றது வந்து கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். இதுவே ஆர்கனைசேஷன் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கப்புறம் தான் வரும். இப்போ ஒரு டிசைன் பண்ணும்போது ஆர்கிடெக்சர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும், செகண்ட் தான் ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கிடெக்சர்லாம் முடிச்சுட்டு தான் அது எப்படி எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்றத பண்ண முடியும். அதனால தான் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர்ன்றது ஃபஸ்ட்டு, கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் வந்து நெக்ஸ்ட்டு தான். 5th பாயிண்ட் என்னென்னா, ஆர்கிடெக்சர் இன்வால்வ்ஸ் லாஜிக், இன்ஸ்ட்ரக்ஷன் செட்ஸ், அட்ரஸிங் மோட்ஸ், டேட்டா டைப் எக்ஸெட்ரா. இப்போ ஆர்கிடெக்சரில் என்னென்னலாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி கொடுக்கணும், இப்போ அட்ரஸிங் மோட் எப்படி இருக்கணும், இதுவே மெமரி இது எப்படி இருக்கணும், டேட்டா டைப்ஸ் எப்படி இருக்கணும், அது எல்லாத்தையும் சொல்கிறது வந்து கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். இதுவே கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஒரு ஃபிசிக்கல் காம்போனன்ட்ஸ், இப்போ ஒரு சர்க்கியூட் எப்படி இருக்கும், சிக்னல்ஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பெரிஃபரல்ஸ்லாம், இப்போ யூஎஸ்பி கேபிள்ஸ்லாம் ஆட் பண்ணுறோம், மற்ற விஷயத்தெலாம் ஆட் பண்ணும், அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறது தான் வந்து கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன். கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர்னால் என்னென்னு பார்த்தோம், கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன்னா என்னென்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு சிஸ்டம் பஸ்ஸஸில் என்னென்ன பஸ்ஸஸ் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சிபியு, மெமரி, இன்புட் அவுட்புட் டிவைஸ் அதெல்லாம் என்ன அப்படின்றது ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் கீழே நம்ம பார்த்தோம். அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் கீழே இதெல்லாம் இன்டர் கனெக்ட் பண்ணி வர்றது தான் கம்ப்யூட்டர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிபியு, மெமரி, இன்புட் அவுட்புட் டிவைஸ் இதெல்லாம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு பஸ் மூலிமா எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது தான் சிஸ்டம் பஸ்ஸஸ் அப்படின்றது. இப்போது சிஸ்டம் பஸ்ஸஸ் அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போ சிஸ்டம் பஸ்ஸஸ்ன்னு சொல்லிகிட்ருக்கோம். அந்த பஸ்ஸுனால் என்ன அப்படின்றது, பஸ்ஸுனால் என்ன, இப்போ குரூப் ஆஃப் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் ஆர் த ஒயர்ஸ் தட் கேரி தீஸ் சிக்னல்ஸ். இப்போது நம்ம கம்ப்யூட்டருக்குள்ளே ஒரு சிக்னலை நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது கம்ப்யூட்டருக்குள்ளேயே, ஒரு இதுக்குள்ளேயே வந்து நடக்கிற விஷயத்த தான் நான் சொல்கிறேன். அந்த சிபியு, இப்போது மெமரி, இன்புட் அவுட்புட் டிவைசஸ் இதுக்குள்ளே நடக்கிற விஷயத்த அதுக்குள்ளேயே எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் பாஸ் ஆகிற விஷயம் இது மூலிமா தான் பாஸ் ஆகும், இந்த பஸ்ஸஸ் மூலிமா. அதான் குரூப் ஆஃப் எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் ஆர் த ஒயர்ஸ் தட் கேரி தி சிக்னல்ஸ், அதான் வந்து பஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பஸ்லேயே வந்து 3 டைப்ஸ் ஆஃப் பஸ்ஸஸ் இருக்குது. ஒன்று வந்து அட்ரஸ் பஸ், டேட்டா பஸ், கண்ட்ரோல் பஸ். ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா அட்ரஸ் பஸ் எதுக்காக அப்படின்னா, ஒரு ப்ராசஸரில் வந்து ஏதோ ஒரு ஒர்க் நடக்குது அப்படின்னும்போது அந்த ஒர்க் வந்து ஒரு மெமரியில் வந்து போய் ஸ்டோர் ஆகுது, அந்த அட்ரஸ் பண்ணி வச்சுருக்கு அப்படின்னும்போது அந்த அட்ரஸை வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து அட்ரஸ் பஸ் அப்படின்னும். அடுத்தது டேட்டா பஸ் அப்படின்னா it indicates the size of the data transferred between the processor and memory or input output device. இப்போது இது என்ன அப்படின்னா, கிளியராக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு டேட்டா பஸ்ஸில் ப்ராசஸர் சிபியூலேருந்து மெமரியில் ஒரு அட்ரஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு அப்புறம் அவுட்புட் டிவைஸஸ்க்கு எவ்வளோ டேட்டா போகுது, எந்த சைஸில் இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறது தான் டேட்டா பஸ் அப்படின்ற அந்த பஸ்ஸோட வேலை. நெக்ஸ்ட்டு கண்ட்ரோல் பஸ் அப்படின்னா, இப்போ இந்த 3த்துக்கும் உள்ள அந்த கண்ட்ரோல் சிக்னல்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதுதான் வந்து கண்ட்ரோல்ஸ் பஸ்ஸோட வேலை. இப்போது கண்ட்ரோல் சிக்னல்ஸில் வந்து என்னென்னலாம் கண்ட்ரோல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ மெமரி ரீட் பண்ணணும், ரைட் பண்ணணும்,
அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போது ப்ராசஸர்லேருந்து இப்போ அந்த மெமரியை ரீட் பண்ண போகிறோம், இல்லை ரைட் பண்ண போகிறோம், இல்லை இன்புட் அவுட்புட்டை வந்து ரீட் பண்ண போகிறோம், ரைட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி பஸ் ரெக்வஸ்ட், இந்த பஸ்ஸை வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறோம், கிராண்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி சிக்னல்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து கண்ட்ரோல் பஸ்ஸோட வேலை. நம்ம 3 பஸ் பார்த்தோம். ஃபஸ்ட்டு அட்ரஸ் பஸ் பார்த்தோம், டேட்டா பஸ், அப்புறம் கண்ட்ரோல் பஸ். அட்ரஸ் பஸ்ஸோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒரு ப்ராசஸ் நடக்குதோ அதனோட அந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு அந்த இதை அட்ரஸ் பண்ணுறது விஷயத்தை தான் வந்து அட்ரஸ் பஸ் செய்யுது. நெக்ஸ்ட் டேட்டா பஸ் அப்படின்னா, இப்போ மூணு விஷயத்துலையுமே இப்போ சிபியூ இருக்குது, மெமரி இருக்குது, இன்புட் இருக்குது. அந்த 3 விஷயத்துக்குள்ளே அந்த டேட்டா வந்து எவ்வளோ சைஸில் இருக்குது, எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறது தான் டேட்டா பஸ்ஸோட வேலை. கண்ட்ரோல் பஸ் என்ன பண்ணணுன்னா, இதுக்கு 3த்துக்கும் உள்ள அந்த கண்ட்ரோல் சிக்னல்ஸை இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ரீட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ப்ராசஸர் வந்து ஒரு டேட்டாவை வந்து மெமரியில் ரைட் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு மெமரி ரைட்டு அப்படின்ற ஒரு சிக்னல் வந்து பாஸ் ஆகும். அதே போல் இப்போ ஒரு இன்புட் அவுட்புட் வந்து ரீட் பண்ண போகிறோம், இல்லை அந்த இன்புட் டிவைஸ் வந்து ரைட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த நேரத்தில் யூஸ் ஆகிறது வந்து இன்புட் அவுட்புட் ரீட், இன்புட் அவுட்புட் ரைட் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ணுறது தான் கண்ட்ரோல் பஸ்ஸோட வேலை. இப்போ கண்ட்ரோல் பஸ்ஸு, அட்ரஸ் பஸ்ஸு, டேட்டா பஸ் அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ பஸ்ஸையே வந்து ஒரு 2 விஷயமாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்டர்னல் பஸ்ஸு, ஒன்று எக்ஸ்டர்னல் பஸ். இன்டர்னல் பஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ப்ராசஸர் யூசஸ் இட் டு இன்டர்கனெக்ட் ரெஜிஸ்டர் அண்ட் ஏஎல்யூ. இது வந்து எப்படின்னா, ஒரு ப்ராசஸரில் இந்த இன்டர்னல் பஸ் வந்து யூஸ் பண்ணி ஒரு ரெஜிஸ்டருக்கும் ஏஎல்யூ அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட் அந்த ரெண்டுத்துக்கும் இன்டர் கனெக்ஷன் பண்ணுறது தான் இந்த இன்டர்னல் பஸ்ஸோட வேலை. எக்ஸ்டர்னல் பஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்டர்ஃபேஸ் வித் டிவைஸ் அவுட் சைடு டிபிக்கல் ப்ராசஸர் சிஸ்டம். எக்ஸ்டர்னலாக ஒரு ப்ராசஸர் வந்து எந்த ஒரு டிவைஸை யூஸ் பண்ணுது அப்படின்னும்போது அந்த இடத்துல ஒரு இன்டர்ஃபேஸாக வந்து யூஸ் ஆகிற விஷயந்தான் வந்து எக்ஸ்டர்னல் பஸ் அப்படின்னு சொல்கிறோம். 2 பஸ்ஸஸ் வந்து ஒரு கேட்டகரைஸ் பண்ணி பார்த்தாச்சு. இப்போது இந்த பஸ்ஸெல்லாம் வந்து கேட்டகரைஸ் தான் பார்த்தோம். இதுலேயே வந்து 2 விஷயமான பஸ்ஸஸ் இருக்குது. ஒன்று டெடிகேட்டட் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று மல்டிப்ளெக்ஸ்டு பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டெடிகேட்டட் பஸ் அப்படின்னா, இப்போ ஒரு 2-3 பஸ்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய விஷயம் நடக்குது. இப்போ அட்ரஸ் பஸ்ஸு, கண்ட்ரோல் பஸ்ஸு, டேட்டா பஸ் 3 பஸ்ஸை யூஸ் பண்ணி ஒரு ப்ராசஸிங் வந்து நடக்கும். அப்போது நிறைய ஒயர்ஸ் வந்து தேவைப்படும். அந்த ஒயர்ஸில் வந்து நிறைய ஒயர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது டெடிகேட்டட் பஸ். இப்போ குறிப்பிட்ட விஷயத்துக்கு டேட்டா பஸ்னால் டேட்டா மட்டும்தான் அதில் எவ்வளோ போகுது அப்படின்றது வரும். அட்ரஸ் பஸ்னால் அதில் என்ன அட்ரஸில் வச்சுருக்கோமோ அதை மட்டும் மென்ஷன் பண்ணி வச்சுக்கோம். கண்ட்ரோல் பஸ்னால் இப்போ எந்தெந்த கண்ட்ரோல் போகுது அப்படின்றது அந்த கண்ட்ரோல் மட்டும்தான் வச்சுக்கோம். ஆனால் மல்டிப்ளெக்ஸ்டு பஸ்ஸஸ் அப்படின்னு வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா, அதில் ஒரு சிங்கிள் பஸ்ஸை வச்சே நம்ம வந்து 2 விஷயமான வேலையை வந்து பண்ணிக்கலாம். ஒன்று அட்ரஸையும் நம்ம அட்ரஸ் பஸ்ஸோட வேலையும் அது பண்ணும், டேட்டா பஸ்ஸோட வேலையும் அது பண்ணும். அதுதான் வந்து இந்த 2 விஷயமான பஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னுமே வர்ற வீடியோஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மீதி இருக்கிற அந்த சிஸ்டம் பஸ்ஸஸில் நம்ம வந்து நம்ம ஒரு பேசிக்கான விஷயம் பார்த்துட்டு போனால் தான் மீதி இருக்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியும். இதுலேயே வந்து நிறையா இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் அ கம்ப்யூட்டர் சிஸ்டம், அப்புறம் வந்து காம்பனன்ட்ஸ் ஆஃப் அ கம்ப்யூட்டர் சிஸ்டம். இதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்தால் தான் மீதி இருக்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அதனால் இன்றைக்கி இது வரைக்கும் பார்த்தது வரைக்கும் போதும். சிஸ்டம் பஸ்ஸில் என்ன பார்த்தோம்? அட்ரஸ் பஸ் பார்த்தோம், கண்ட்ரோல் பஸ் பார்த்தோம், டேட்டா பஸ் பார்த்தோம்.